Hi students, good morning. Okay, இப்போ லாஸ்ட் வீடியோ நம்ம என்ன பார்த்துருப்போம்னா 2.5 எக்ஸசைஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகே, அதில் டோட்டலாக 10 கொஸ்டின்ஸ் இருக்கும். அந்த கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். நீங்கள் அதை பேன் நோட்டில் காப்பி பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்த நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா ஜாமெண்ட்ரி அண்ட் லோக்கஸ் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸ். ஜாமெண்ட்ரி அண்ட் லோக்கஸ் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பர். ஸோ மீனிங்ஃபுல் என்னன்னா லெட்டஸ் study the geometrical interpretation of complex numbers z in a complex plan and the locus of z in Cartesian form. Cartesian form அப்படின்னாவே ax plus by plus cz plus d is equal to 0. xy பேஸ் பண்ணி தான் கார்டீஷியன் ஃபார்ம் சொல்லுவாங்க. காம்ப்ளெக்ஸ் பிளான் அப்படின்னா இசட்டை பேஸ் பண்ணி, அதாவது இசட்டை பேஸ் பண்ணி அவங்க கொஷின்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை வந்து என்ன மாற்றணும்னா கார்டீசியன் ஃபார்முக்கு சேஞ்ச் பண்ணுறது தான். ஓகேங்களா? சரி, இப்போ நெக்ஸ்ட் டாபிக் நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஈக்குவேஷன் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் ஃபார்ம் ஆஃப் ஏ சர்க்கிள். ஈக்குவேஷன் ஆஃப் ஏ காம்ப்ளெக்ஸ் ஃபார்ம் ஆஃப் ஏ சர்க்கிள். த லோகஸ் ஆஃப் இசட் that satisfies the equations then modulus of z minus z not equal to r. z not அப்படிங்கிறது is a fixed complex number, that is center. காம்ப்ளெக்ஸ் நம்பர் அப்படின்னாவே உங்களுக்கு என்ன ஆகும்னா அது எக்ஸ் ப்ளஸ் ஐஒய், காம்ப்ளெக்ஸ் நம்பர்னாவே எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் ஃபார்மில் இருக்கணும். அதே மாதிரி ஆர் இஸ் த ஃபிக்ஸ்டு பாசிட்டிவ் ரியல் நம்பர்ஸ், ஃபிக்ஸ்டு பாசிட்டிவ் ரியல் நம்பர்ஸ். ஏன்னா ஆர் இஸ் அ ரேடியஸ் எப்பவுமே வந்து நெகட்டிவ் வர சான்ஸ் இல்லை. அதனால அவன் என்ன சொல்கிறான்னா பாசிட்டிவ் ரியல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறான். ஓகேங்களா? ஸோ இது வந்து என்னென்னா ஜஸ்ட் ஈக்குவேஷன் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் ஃபார்ம் of a circle. The locus of z that satisfy the equations when modulus of z minus z not equal to r. z not அப்படிங்கிறது சென்டர்னு சொல்ல முடியும், r அப்படிங்கிறது ரேடியஸ். அந்த z not அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா இஸ் ஏ ஃபிக்ஸ்டு காம்ப்ளெக்ஸ் நம்பர். ஓகேவா? காம்ப்ளெக்ஸ் நம்பர்னாவே எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் அப்படிங்கிற ஃபார்மில் இருக்கும். எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் அப்படிங்கிற ஃபார்மில் இருக்கும். ஆர் இஸ் ஃபிக்ஸ்டு பாசிட்டிவ் ரியல் நம்பர்ஸ். ஆரோட ரேடியஸ் எப்பவுமே பாசிட்டிவாக மட்டும் தான் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு ரிசல்ட் சொல்கிறேன். அண்ட் மாடல்ஸ் ஆஃப் z மைனஸ் z நாட் ஈக்குவல் டு ஆர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஈக்குவேஷன் ஆஃப் ஏ சர்க்கிள்னு சொல்லுவோம். அந்த காம்ப்ளெக்ஸ் ஃபார்ம் ஆஃப் ஈக்குவல் டு ஆர் லெஸ் தென் ஆர் கிரேட்டர் தென் ஆர். 3 கான்செப்டாக படிக்கிறேன். தென் மாடல்ஸ் ஆஃப் z மைனஸ் z நாட் வந்து ஈக்குவல் டு ஆர் லெஸ் தென் ஆர் கிரேட்டர் தென் ஆர். 1 மார்க் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஈக்குவல் டு ஆராக இருந்தால் அந்த ஈக்குவேஷன் ஆஃப் ஏ சர்க்கிள், லெஸ் தென் ஆராக இருக்கும்போது அதோட பாயிண்ட்ஸ் வந்து எங்கன்னா இன்டீரியர் ஆஃப் த சர்க்கிள். இது சர்க்கிளோட ஈக்குவேஷன் தான். பட் லெஸ் தென் ஆர்னு சொல்லும்போது இந்த பாயிண்ட்ஸ் எதில் இருக்கும் அப்படின்னா இன்டீரியர் ஆஃப் த சர்க்கிள். அதே கிரேட்டர் தென் ஆராக இருக்கும்போது தான் எக்ஸ்டீரியர். லெஸ் தென்னா இன்டீரியர், கிரேட்டர் தென்னா எக்ஸ்டீரியர் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஆஃப் த சர்க்கிள். இப்போ இசட் ஈக்குவல் டு ஒரு நோட் கொடுத்துருக்கேன். இசட் ஈக்குவல் டு எக்ஸ் ப்ளஸ் ஐஒய். தென் ஆர் இஸ் ஈக்குவல் டு ஆர்னா மாடலஸ் ஆஃப் இசட். கொடுத்துக்கிற காம்ப்ளெக்ஸ் ஃபார்முக்கு வந்து நம்ம மாடலஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அதுதான் வந்து ஆர்னு சொல்ல வரோம். அது மாடலஸ் ஆஃப் இசட் அப்படின்றது அந்த ரூட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர். இப்போ போத் சைடு ஸ்கொயர் பண்ணும்போது இங்கே ஆர் ஸ்கொயர், இந்த ஸ்கொயர் வந்து ரூட் ரிமூவ் ஆயிடுச்சு அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஆர் ஸ்கொயர்னு வரும். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஆர் ஸ்கொயர். ஏ சர்க்கிள் சென்டர் அட் த ஆர்ஜன் வித் ரேடியஸ் ஆர் யூனிட்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. இது சர்க்கிளோட ஈக்குவேஷன்ஸ். இதில் வந்து சென்டர் வந்து ஆர்ஜன் சொல்லுவோம். ஓகே, நம்ம நார்மலாக வந்து நமக்கு சொல்லும்போது சர்க்கிளோட ஈக்குவேஷன் எடுத்துட்டிங்கன்னா எப்படி சொல்லணும்னா எக்ஸ் மைனஸ் ஹெச் ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் மைனஸ் கே ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஆர் ஸ்கொயர். இந்த ஹெச்சு 0 எப்போ ஹெச் கமா கே 0,0ன்னு எப்போ சொல்லுவோம் அப்படின்னா சென்டர் வந்து ஆர்ஜன் மேலே இருக்கும்போது தான் வந்து இது 0 ஆகினா அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஆர் ஸ்கொயர். அப்போ சர்க்கிள் வந்து சர்க்கிள் சென்டர் அட் த ஆர்ஜனாக இருந்தால் கண்டிப்பாக அதனோட ஈக்குவேஷன் வந்து எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஆர் ஸ்கொயர் தான் இருக்கும். ஓகேங்களா? இது ஜஸ்ட் வந்து ஒரு இன்ட்ரோ ஜாமெண்ட்ரி அண்ட் லோக்கஸ் ஆஃப் ஏ காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸ் அப்படின்னாவே அதில் வந்து ஈக்குவேஷன் ஆஃப் த காம்ப்ளெக்ஸ் ஃபார்ம் ஆஃப் ஏ சர்க்கிளை பற்றி சொன்னோம். அதுக்கப்புறம் அந்த சர்க்கிளோட ஈக்குவேஷன் வந்து ஈக்குவல் டு ஆர் லெஸ் தென் ஆர் கிரேட்டர் தென் ஆர் இருந்தால் அதோட பாயிண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் மாடல்ஸ் எடுக்கும்போது ஒரு ஈக்குவேஷன்ஸ் ஃபைண்ட் ஆகும். ஸோ ஜஸ்ட் இது தெரிஞ்சால் போதும். இதில் என்ன மெயின் தீம் பார்த்தீங்கன்னா அவன் இசட் பிளானில் கொடுத்துருப்பான். நீங்கள் அது கார்டீசியன் ஃபார்முக்கு மாற்றிருந்தா லோக்கஸ் ஆஃப் த இசட் இன் கார்டீசியன் ஃபார்முக்கு சேஞ்ச் பண்ணலாம். கார்டீசியன் ஃபார்ம்னா எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் ஒய் இசட்டை பேஸ் பண்ணி எக்ஸ்ஒய் பேஸ் பண்ணி வரும். சரிங்களா? ஓகே, இப்போ எக்ஸைஸ் 2.6 பாருங்கள். எக்ஸசைஸ் 2.6ல வந்து ஃபஸ்ட் கொஷின் இஃப் z ஈக்குவல் டு எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் இஸ் ஏ காம்ப்ளெக்ஸ் நம்பர் such that then modulus of z minus 4i divided by z plus 4i is equal to 0 show that the locus of z is real axis. அந்த ரியல் ஆக்சிஸ்னு எப்போ சொல்லுவோம் அப்படின்னா ஒய்யோட வேல்யூ 0வாக இருக்கணும். ஒய் 0வாக இருந்தால் ரியல் ஆக்சிஸ், எக்ஸ் 0வாக இருந்தால் இமேஜினரி ஆக்சிஸ் சொல்லுவோம். ஓகேங்களா? ரியல் ஆக்சிஸ் எப்போ சொல்லுவோம் அப்படின்னா ஒய்யோட வேல்யூ 0. ஏன்னா இப்போ நமக்கு காம்ப்ளெக்ஸ் நம்பர்னாவே எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்ன்னு சொல்லுவோம். இது வந்து ரியல் ஆக்சிஸ் சொல்லுவோம். இது வந்து
இமேஜினரி ஆக்சிஸ்ன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரியல் ஆக்சிஸ் எப்போனா ஒய் 0வானா ஒன்லி ரியல் ஆக்சிஸ் மட்டும் இருக்கும், எக்ஸ் 0 வந்தால் ஒன்லி இமேஜினரி ஆக்சிஸ் மட்டும் இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ பாருங்கள். இப்போ வந்துட்டு z = x + iன்னு எடுத்துங்க. கிவன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா தென் மாடலஸ் ஆஃப் z - 4i / z + 4i = 1. ஸோ இந்த மாடலஸை தனியாக ஸ்பிட் பண்ணிக்கலாம். இது தனியாக ஸ்பிட் பண்ணிங்கன்னா மாடலஸ் ஆஃப் z - 4i / மாடலஸ் ஆஃப் z + 4i = 1. இப்போ இந்த டேர்ம் அப்படியே இங்கே கொண்டு போயிடலாம். தென் மாடலஸ் ஆஃப் z - 4i = மாடலஸ் ஆஃப் z + 4i. இப்போ இசட்டுக்கு நம்ம என்ன சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா x + iy அப்ளை பண்ணிடுறேன். அதே மாதிரி இங்கேயும் x + iy. இப்போ இந்த x அப்படியே வச்சுக்கலாம். இங்கே iy இங்கே -4i இருக்குது. இதில் ப்ளஸ் ஐயை காமனாக எடுத்தால் இங்கே y இருக்கும், இங்கே -4 இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் iy இங்கே +4i இருக்குது. ஐயை காமனாக எடுத்துட்டிங்கன்னா y + 4 இருக்கும். ஸோ மாடலஸ் அப்படின்னாவே தட் ஸ்கொயர் ரூட் ஆஃப் மாடலஸ் அப்படின்னா மாடலஸ் ஆஃப் x + iy அப்படின்னா தட் ரூட் ஆஃப் ரியல் பார்ட்டை ஸ்கொயர் பண்ணுவோம் ப்ளஸ் இமேஜினரி பார்ட்டை ஸ்கொயர் பண்ணுவீங்க. அப்போ இங்கே ரியல் பார்ட் அப்படிங்கிறது எக்ஸாக இருக்கும், இங்கே இமேஜினரி பார்ட் அப்படிங்கிறது y -4 x y - i எடுக்கக்கூடாது. அப்போ ரூட் ஆஃப் x² + y - 4 ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு அதே மாதிரி இங்கே ரியல் பார்ட்டு இமேஜினரி பார்ட்டு. ஸோ இப்போ ரூட் ஆஃப் x² + y + 4 ஹோல் ஸ்கொயர் ஸ்கொயரிங் ஆன் போத் சைட்ஸ். ரெண்டு பக்கம் ஸ்கொயர் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா இந்த ரூட் வந்து உங்களுக்கு கேன்சல் ஆயிரும். அப்போ ஒன்லி x² + y - 4 ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு x² + y + 4 ஹோல் ஸ்கொயர். இந்த +x² கேன்சல் ஆயிரும். இது y - 4 ஹோல் ஸ்கொயர் அப்படின்னா தட் இஸ் a - b ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா உங்களுக்கு தெரியும். a² - 2ab + b². ஸோ இந்த ஃபார்முலாவை ஸ்ட்ரைட்டாக யூஸ் பண்ணும்போது y² + 16 - 8y. இங்கே வந்து a + b ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா, அது a² + b² + 2ab. ஸோ இங்கே +y² + y² + 16 + 16. ஸோ இந்த -8 இங்கே வந்து +8y ஆயிரும். அப்போ 16y = 0. அப்போ therefore y = 0. அப்போ y = 0னா கண்டிப்பாக the locus of z is ரியல் ஆக்சிஸாக இருக்குன்னு சொல்லிடலாம். ஓகேங்களா? ஏன்னா ரியல் ஆக்சிஸ்ன்னு எப்போ சொல்லுவோம் அப்படின்னா ஒய்யோட வேல்யூஸ் வந்து 0 ஆனால் அந்த டேர்மை வந்து நம்ம வந்து ரியல் ஆக்சிஸ் locus of z is ரியல் ஆக்சிஸ்ன்னு சொல்லலாம். ஓகேங்களா? Okay, next second question. If z = x + iy is a complex number such that imaginary part of the 2z + 1 / iz + 1 = 0, show that the locus of z is அவனே ரிசல்ட்டை கொடுத்துட்டான் 2x² + 2y² + x - 2y = 0. இதான் ரிசல்ட்டு. இதை ப்ரூவ் பண்ணி காமிக்க சொல்கிறான். என்ன கொடுத்துருக்கான்னா such that imaginary part of 2z + 1 / iz + 1 = 0. ஓகே, நம்ம எப்பயும் போல் let z = x + i எடுத்துக்கங்க. இப்போ இந்த பார்ட்டை நம்ம எடுத்து என்ன பண்ணுறோன்னா அதில் இசட்டோட வேல்யூ அப்ளை பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம இமேஜினரி பார்ட்ஸ் எடுக்காமல் இந்த உள்ளுக்குள்ள மட்டும் 2z + 1 / iz + 1 மட்டும் எடுத்துக்கிறேன். பாருங்கள், 2z + 1 / iz + 1 ஈக்குவல் டு இசட்டுங்கிற ப்ளேஸில் x + iy அப்ளை பண்ணிடுறேன் +1. அதே மாதிரி i of x + iy +1. ஓகே, இந்த 2 இன்சைட் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 2x, இங்கே i2y +1. இப்போ இந்த i டேர்ம் மல்டிப்ளை பண்ணும்போது இங்கே ix. ஸோ இங்கே மல்டிப்ளை பண்ணும்போது i² வரும். i² வேல்யூஸ் -1, அதனால் -y +1. ஓகேங்களா? சரி, இப்போ ஃபஸ்ட்டு ரியல் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 2x + 1 அது தனியாக ப்ராக்கெட் பண்ணிக்கிறேன். அதேமாதிரி இமேஜினரி தாட்டு தனியாக வச்சுக்கிறேன். இங்கே அதே மாதிரி இங்கே -y +1 1 - y எழுதிக்கிறேன். அதுக்கப்புறம் +ix. இந்த டேர்முக்கு காஞ்சுகேட் எடுக்கிறோம் அப்படின்னா +i - i எடுக்கும். அப்போ 1 - y - ix இங்கே எழுதிருக்கோம். அதே மாதிரி கீழே எழுதிடுவோம். சரிங்களா? இப்போ இந்த டேர்ம் பாருங்கள், இந்த 2x + 1 இருக்கு இல்லைங்களா? இப்போ இந்த டேர்மை ஸோ இதோட மல்டிப்ளை பண்ணுறீங்க. ஸோ அதே மாதிரி இதோடையும் மல்டிப்ளை பண்ணுறீங்க. பாருங்கள், 2x + 1 × 1 - y -ix × 2x + 1. அதே மாதிரி இந்த iy டேர்மை இதோடையும் மல்டிப்ளை பண்ணும்போது +i × 2y × 1 - y வரும். ஓகேங்களா? இங்கே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் ஆயிரும். ஐயும் மல்டிப்ளை பண்ணால் i² xy வரும். i² வேல்யூஸ் வந்து -1, அதனால் +xyன்னு ஆயிரும். சரிங்களா? +2xy, இங்கே 2y = 2xyன்னு ஆயிரும். ஓகே, இப்போ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா a + b a - b ஓட ஃபார்முலா. காம்ப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா a + ib a - ib அப்படின்னா அது ஸ்ட்ரைட்டாக a² + b² சொல்லிக்கலாம். அந்த மாதிரி இங்கே ஏக்கு என்ன இருக்குன்னா 1 - y இருக்குது, பிக்கு x இருக்குது. அப்போ a² + b², அதான் 1 - y² + x². ஓகே, நமக்கு கிவன் என்ன கொடுத்துருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
that is imaginary part of 2z plus 1 divided by iz plus 1 equal to 0. இந்த டேர்ம் எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம்? இது நமக்கு இமேஜினரி பார்ட் மட்டும் எடுத்துக்கணும். இமேஜினரி பார்ட்னா ஐ இருக்கிற டேர்மு. அப்போ இதில் ஐ இருக்கக்கூடிய டேர்ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே இந்த டேர்ம் இதில் ஐ இருக்குது, அதே மாதிரி இங்கே ஐ இருக்குது. அப்போ இந்த ரெண்டு டேர்ம் மட்டும் எடுத்துக்கிறோம், ஐயை விட்டுட்டு எடுக்கணும். அதான் மைனஸ் எக்ஸ் இன்ட்டு 2x + 1 அதே மாதிரி ப்ளஸ் 2y இன்ட்டு 1 - y that's divided by 1 minus y square 1 minus y square plus x square equal to 0. அந்த பையில் இருக்காது. ஓகே, இந்த டேர்ம் அப்படியே இங்கே கொண்டு வந்தீங்கன்னா டோட்டல் டேர்ம் என்ன ஆயிரும்? 0 ஆயிரும். ஸோ இந்த மைனஸ் எக்ஸை உள்ள மல்டிப்ளை பண்ணுங்கள். அப்போ என்ன ஒரு மைனஸ் 2x ஸ்கொயர் மைனஸ் எக்ஸு, அதே மாதிரி 2y மல்டிப்ளை பண்ணுங்கள், 2y மைனஸ் 2y ஸ்கொயர் தன் ஈக்குவல் டு 0. ஓகே, இங்கே மைனஸ் 2x ஸ்கொயர் மைனஸ் 2y ஸ்கொயர் மைனஸ் எக்ஸு ப்ளஸ் 2y ஜஸ்ட் மைனஸால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 2x ஸ்கொயர் ப்ளஸ் 2y ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸு மைனஸ் 2y இஸ் ஈக்குவல் டு 0. ஹென்ஸ் ப்ரூவ்னு. ஓகேங்களா? அதான் இங்கே ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்கோம். அது அப்படியே வந்திருக்கும். 2x ஸ்கொயர் ப்ளஸ் 2y ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் 2y இஸ் ஈக்குவல் டு 0. இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின்ஸ் இது, கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. சரியா? ஓகே, இது கொஷின் நம்பர் 2. ஓகே, அடுத்தது கொஷின் நம்பர் 3. ஒவ்வொன்றையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. அங்கங்கே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்கிறத நோட் பண்ணி வைங்க. இந்த சம் எழுதினாலும் பென்சிலில் நோட் பண்ணுங்கள். எப்படி நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே எப்படி மல்டிப்ளை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சம் கிளியராக நோட் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபேர் நோட்ஸ் எடுத்து நீங்கள் பார்க்கும்போது புரியும். சரிங்களா? ஓகே, இப்போ கொஷின் நம்பர் 3 பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த கார்ட்டீசியன் ஃபார்ம் ஆஃப் ஏ லோகஸ் ஆஃப் இசட் கார்ட்டீசியன் ஃபார்முக்கு சேஞ்ச் பண்ண சொல்கிறோம். இஃப் ஈச் ஆஃப் த ஃபாலோயிங் கேசஸ் மொத்தம் ஒரு 4 சம் இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட் கொஷின் வந்து ரியல் பார்ட் ஆஃப் iz ஹோல் ஸ்கொயர்னு சொல்லுவோம், இது ஈக்குவல் டு 3. அதேமாதிரி இமேஜினரி பார்ட்டு இந்த ஒரு சம். ஓகேங்களா? சரி, இப்போ ஃபஸ்ட் கொஷின் நம்ம என்ன கொடுத்துருக்காங்கன்னா x + iy எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் சம் என்னென்னா ரியல் பார்ட் ஆஃப் iz ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு 3. ஃபஸ்ட் நான் என்ன பண்ணால் iz ஃபைன் பண்ணுறேன். பாருங்கள், iz ஈக்குவல் டு i ஆஃப் x + iy. இசட்டுக்கு போல் x + iy அப்ளை பண்ணிடுறேன். ஜஸ்ட் உள்ள மல்டிப்ளை பண்ணுறேன். இதை மல்டிப்ளை பண்ணால் இங்கே ஐஎக்ஸு, இங்கே இதை ஐயும் மல்டிப்ளை பண்ணால் i ஸ்கொயர்ட் ஆயிரும். i ஸ்கொயர் வேல்யூ -1, அதனால் மைனஸ் இன்ட்டு ஒய்ன்னு சொல்லிடலாம். இது iz. நமக்கு என்ன வேணும்? ரியல் பார்ட் ஆஃப் iz வேணும். ரியல் பார்ட் ஆஃப் iz, ரியல் பார்ட் அப்படின்னா ஐ இல்லாத டேர்ம் இதுனா -y, இப்போ -y. ஸோ கிவன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரியல் பார்ட் ஆஃப் iz ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு 3. ரியல் பார்ட் ஆஃப் izோட வேல்யூ -y, அப்போ -y ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு 3, தென் y ஸ்கொயர் ஈக்குவல் டு 3. அவ்வளோதான், ஜஸ்ட் ஈஸி. 2 மார்க்ஸ் கொஸ்டின்ஸாக கேட்கலாம். அதே மாதிரி செகண்ட் கொஷின், இமேஜினரி பார்ட் ஆஃப் 1 minus i into z plus 1 equal to 0. ஓகே, ஃபஸ்ட் நம்ம இந்த உள்ளுக்குள்ளே ப்ராக்கெட்டுக்குள்ளே அதை எடுத்துக்கலாம். 1 minus i z plus 1. இப்போ இசட்டுக்கு போல் என்ன அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா x plus iy அப்ளை பண்ணியிருக்கோம். பாருங்கள், 1 minus i x plus iy plus 1. இப்போ இந்த 1 டேர்மை இதோடையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். 1 into x, 1 into plus iy plus iy. அதே மாதிரி இங்கே இதோட மைனஸ் ix, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸு i ஸ்கொயர் ஒய்னு வரும். i ஸ்கொயர் வேல்யூ -1னால ப்ளஸ் ஒய்னு ஆயிரும். இருக்கிற +1. இப்போ இதில் i இல்லாத டேர்ம்னா எக்ஸு ஒய் +1 அந்த டேர்ம் மட்டும் எடுத்துக்கிறோம். இது ரெண்டையும் i இருக்குது, அதில் ப்ளஸ் ஐயை காமனாக வெளியே எடுத்தால் இங்கே y - xன்னு இருக்கும். இது இந்த டேர்மோட ரியல் பார்ட், இமேஜினரி பார்ட் தனியாக எடுத்துக்கிட்டேன். இங்கே என்ன சொல்கிறேன்னா இமேஜினரி பார்ட் ஆஃப் ஈக்குவல் டு 0. அப்போ இமேஜினரி பார்ட் ஆஃப் ஈக்குவல் டு 0. இதனோட இமேஜினரி பார்ட் அப்படின்னா 2y - x. ரியல் பார்ட்னா இதை மட்டும் எடுத்துக்கணும், இமேஜினரி பார்ட்ஸ்னால் இதை எடுத்துக்கிறீங்க. அப்போ y - x ஈக்குவல் டு 0, அப்போ y இஸ் ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து கொஷின் நம்பர் 3. தென் மாடலஸ் ஆஃப் z plus i is equal to z minus i, z minus 1. அதான் சொன்னாலையா, இந்த டேர்ம் ஃபுல்லாக என்னென்னா கார்ட்டீசியன் ஃபார்மில் கொண்டு சொன்னால், கார்ட்டீசியன் ஃபார்ம்னாவே xyயை பேஸ் பண்ணி ஈக்குவேஷனாக ஃபார்ம் ஆகும். சரிங்களா? ஓகே, அப்போ மாடலஸ் ஆஃப் z plus i is equal to z minus 1. zக்கு பதிலாக x plus iy அப்ளை பண்ணிடுறீங்க. ஓகேவா? பாருங்கள், இசட்டுக்கு போல் x plus iy அப்ளை பண்ணிடுறோம், ப்ளஸ் i. அதே மாதிரி இங்கே இசட்டுக்கு போல் x plus iy -1. இப்போ இதில் i டேர்ம் மட்டும் i மைனஸ் ப்ளஸ் iy ப்ளஸ் ஐன்னு இருக்குது. இதில் ஐயை காமனாக வெளியிடுதுன்னா இங்கே y +1 இருக்கும். அதே மாதிரி இங்கே எக்ஸும் -1 தனியாக வச்சுக்கிறீங்க, இங்கே ப்ளஸ் iy. ஸோ மாடலஸ்னாவே ரூட் ஆஃப் எடுப்போம். அப்போ ரூட் ஆஃப் இது x ஸ்கொயர், இங்கே இமேஜினரி பார்ட்ஸ் வந்து y +1, அப்போ y +1 ஹோல் ஸ்கொயர். அதே மாதிரி இங்கே x -1 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் y ஸ்கொயர். இப்போ ஸ்கொயரிங் ஆன் போத் சைட் பண்ணும்போது ரூட் வந்து கேன்சல் ஆகிடும். ஓகேங்களா? squaring on both sides, x square plus of y plus 1 whole square equal to x minus 1 whole square plus y square. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேர்ம் a plus b whole square ஃபார்முலா a square plus 2ab plus b square சொல்லுவோம். அதே மாதிரி இங்கே a minus b whole square ஃபார்முலா a square plus b square minus 2ab. இந்த plus x square cancel, plus y square cancel, அதுக்கப்புறம் plus 1 cancel. இங்கே plus 2y இருக்குது, இங்கே minus 2x இருக்குது. இந்த டேர்ம் இங்கே கொண்டு போனால் plus 2y ஆயிரும். ஓகே, plus 2x ஆயிரும், plus 2y is equal to 0 divided by 2 பண்ணால் x plus y is equal to 0. ஜஸ்ட் அவ்வளோதான். ஓகேங்களா?
Question number 4. Z bar equal to Z power minus 1 கொடுத்துருக்கான். Z power minus 1 அப்படின்னாவே நம்ம அதை என்ன எழுதலாம்னா 1 by Z எழுதலாம். சரிங்களா, பாருங்கள் 1 by Z எழுதிருக்கேன். இந்த Z டேர்மை இங்கே கொண்டு போகிறோம் அப்படின்னா Z minus Z bar equal to 1. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் Z equal to Z bar அப்படின்னா மாடலஸ் ஆஃப் Z ஸ்கொயர் முன்னாடி ப்ரீவியஸில் எக்ஸசைஸில் பார்த்தோம். ஈக்குவல் டு 1. பாருங்கள் நம்ம அவன் என்ன கொடுத்துருக்கான், let Z equal to x plus y. இதுக்கு மாடலஸ் ஆஃப் Z எடுத்தால் ரூட் ஆஃப் x ஸ்கொயர் ப்ளஸ் y ஸ்கொயர். ஸ்கொயரிங் ஆன் போத் சைட் பண்ணால் மாடலஸ் Z ஸ்கொயர் ஈக்குவல் டு x ஸ்கொயர் ப்ளஸ் y ஸ்கொயர். இப்போ மாடலஸ் Z ஸ்கொயர் நம்ம என்னன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னா x ஸ்கொயர் ப்ளஸ் y ஸ்கொயர் ஈக்குவல் டு 1ன்னு சொல்லிக்கலாம். ஸோ இப்போ இதோட ரிசல்ட் அவ்வளோதான், சிம்பிள் தான். ஓகேங்களா, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட கொஷின் நம்பர் 3 கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இதை வந்து நீட்டாக ஃபேன் அவுட்டில் காப்பி பண்ணுங்கள். ஒவ்வொரு டைமும் நீங்கள் இதை ஒன்ஸ் நம்ம நடத்தினாலும் நீங்கள் எழுதினாலும் ஒரு டைம் நீங்கள் வந்து ஒரு அந்த ப்ராப்ளத்தை பார்த்துட்டு அதை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம், என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஒன்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து சம்ஸ் வந்து எதுவுமே தப்பாகாது. எக்ஸாமோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஷின்ஸை ஒர்க் அவுட் பண்ணால் தான் ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ அடுத்த கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா 2 மார்க்ஸில் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ். எப்படி சொல்கிறோம்னா இதை சென்டர் ரேடியஸ் கேட்கலாம். பாருங்கள், ஷோ தட் த ஃபாலோயிங் ஈக்குவேஷன் represent a circle and find its center and radius. Center radius கண்டுபிடிச்சு சொல்கிறோம். இப்போ ஈக்குவேஷன் ஆஃப் த சர்க்கிள் அப்படின்னா மாடலஸ் ஆஃப் Z minus Z naught equal to R. Z நாட்டுங்கிறது சென்டரு, ரேடியஸ் R. இங்கே மைனஸ் இருக்கணும், இதை நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கங்க. இங்கே மைனஸ் இருக்கணும், இங்கே Z மட்டும்தான் இருக்கணும். சரிங்களா, ஓகே. இப்போ Z நாட் அப்படிங்கிறது சென்டரு, ஆறுங்கிறது ரேடியஸ். இங்கே கண்டிப்பாக மைனஸ் இருக்கணும், Z மட்டும்தான் இருக்கணும். ஓகே, இப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். தென் மாடலஸ் ஆஃப் Z minus 2 minus I is equal to 3. இப்போ இந்த டேர்ம்லேருந்து என்ன பண்ணுறேன்னா மைனஸ் காமனாக வெளியே எடுக்கும்போது Z minus of 2 plus I is equal to 3ன்னு வரும். கம்பேர் வித் எதோட கம்பேர் பண்ணால் சர்க்கிளோட ஈக்குவேஷன்ஸ். தென் மாடலஸ் ஆஃப் Z minus Z naught equal to R. அப்போ Z நாட்டுங்கிறது 2 plus I, ஆறுங்கிறது 3 இருக்குது. அப்போ சென்டர் பார்த்தீங்கன்னா 2 plus I, இது X, இது Yன்னு எடுத்துங்க. அப்போ 2,1, ரேடியஸுங்கிறது 3. அவ்வளோ, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இதில் கொஷின் நம்பர் 2 பார்த்தீங்க அப்படின்னா கொஷின் நம்பர் 2 பாருங்கள். தென் மாடலஸ் ஆஃப் 2Z plus 2 minus 4I is equal to 2. இந்த டேர்ம் பார்த்தா தெரியும், எல்லாமே உள்ளுக்குள்ள 2 வந்து காமனாக இருக்கும். அப்போ 2 காமனாக வெளியே எடுத்துட்டிங்கன்னா Z plus 1 minus 2I is equal to 2. ஸோ மாடலஸ் வந்து ஒரு கான்ஸ்டண்ட்டாக வெளியே எடுத்துக்கலாம். அப்போ 2 மாடலஸ் ஆஃப் Z plus 1 minus 2I is equal to 2. இந்த 2 கேன்சல் ஆனால் இங்கே 1 இருக்கும். ஸோ இந்த ப்ளஸ் 1க்கும் மைனஸ் ஐக்கும் பிட்வீனில் மைனஸ் காமனாக வெளியே. ஏன்னா நமக்கு ஃபார்முலா வந்து Z minus Z naught equal to R. அப்போ மைனஸ் வரணும், Z மைனஸ் வரணும். இப்போ மைனஸ் இந்த ரெண்டு டேர்மு காமனாக வெளியே எடுத்துகிறோம் அப்படின்னா இது ப்ளஸ் ஆயிரும், இது மைனஸ் ஆயிரும். அதான் 2I minus 1 ஈக்குவல் டு 1 சொல்லுங்கள். கம்பேர் வித் Z minus Z naught equal to 1. அப்போ Z naught அப்படிங்கிறது தட்ஸ் minus 1 plus 2I. ஏன்னா ஃபஸ்ட்டு ரியல் நம்பர் எழுதுங்க, அப்புறம் இமேஜின் நம்பர்ஸ் எழுதுங்க. அதனால் minus 1 plus 2I, ஆரோட வேல்யூ 1. அப்போ சென்டர் அப்படின்னு பார்க்கும்போது minus 1,2ன்னு சொல்லிடலாம். ரேடியஸ் அப்படிங்கிறது 1ன்னு சொல்லலாம். அதே சேம் ரூல் தான் இந்த கொஷின்ஸும். ஓகே, அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோவில் இருக்குது. ஜஸ்ட் அதே சேம் 3 காமனாக வெளியே எடுத்து ஸோ 3 அந்த சைடு கொண்டு வந்து ரேடியஸ் சென்டர் ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஓகேங்களா, சரி. அடுத்தது கொஷின் நம்பர் 5. கொஷின் நம்பர் 5ல் பார்த்தீங்க அப்படின்னா அப்டைன் த கார்ட்டீசியன், அது சேம் எல்லாமே வந்து கார்ட்டீசியன் ஈக்குவேஷன் தான் ஃபைண்ட் பண்ணுறோம். எல்லாமே நீங்கள் வந்து Z கொடுத்துருப்பான், Z வேல்யூ X plus IY அப்ளை பண்ணி XYZ ஃபார்மை கொண்டு வரீங்க. ஓகேங்களா, சரி. இதில் ஃபஸ்ட் சம் பாருங்கள். Z minus 4 equal to 16. அப்போ let Z equal to X plus IY எடுத்துட்டோம்னா தென் மாடலஸ் ஆஃப் Z minus 4 equal to 16. அப்போ Zக்கு போல் X plus IY அப்ளை பண்ணுற minus 4 equal to 16. இப்போ இதில் Xும் இந்த minus 4ம் ரியல் நம்பரு, அதனால் X minus 4 ப்ராக்கெட் பண்ணிவிட்டு ப்ளஸ் IY equal to 16 வச்சுக்கிறேன். மாடலஸ் அப்படின்னாவே ரூட் ஆஃப் ரியல் நம்பர் ஹோல் ஸ்கொயர் பண்ணுறேன் ப்ளஸ் இமேஜினரி ஹோல் ஸ்கொயர் பண்ணி ஈக்குவல் டு 16. ஸ்கொயரிங் ஆன் போத் சைடு, ஸ்கொயர் பண்ணும்போது ரூட் கேன்சல் ஆனால் X minus 4 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் Y ஸ்கொயர் ஈக்குவல் டு 16 ஸ்கொயர். ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே X minus 4 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் Y ஸ்கொயர் ஈக்குவல் டு 16. ஸ்கொயரிங் ஆன் போத் சைட் பண்ணும்போது ஸ்கொயர் பண்ணும்போது ரூட்டு கேன்சல் ஆகிரும். அப்போ 16 வந்து ஸ்கொயர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இப்போ X minus 4 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் Y ஸ்கொயர் ஈக்குவல் டு 16 ஸ்கொயர். இங்கே A minus B ஹோல் ஸ்கொயர் ஃபார்மில் யூஸ் பண்ணுங்கள். A minus B ஹோல் ஸ்கொயரோட ஃபார்மில் நமக்கு என்னென்னு தெரியும் அப்படின்னா தட் இஸ் A minus B ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு A ஸ்கொயர் ப்ளஸ் B ஸ்கொயர் மைனஸ் 2AB. அப்போ ஏங்கிற பிளேஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் இருக்குது, பிங்கிற பிளேஸில் 4 இருக்குது. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 4 ஸ்கொயர்னா 16 மைனஸ் 8y ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு 16 ஸ்கொயர்னா 256. ஓகேங்களா, இப்போ ஜஸ்ட் இதை கொண்டு வந்துருங்க. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் மைனஸ் 8y இங்கே இருக்கிற ப்ளஸ் 16 மைனஸ் 256 ஈக்குவல் டு 0. ப்ளஸ் 16 மைனஸ் 256 சப்ராக்ட் பண்ணோம்னா மைனஸ் 240 இஸ் ஈக்குவல் டு 0. இப்போ இதான் ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனோட இந்த லோக்கஸ் ஆஃப் இசட், அதாவது கார்ட்டீசியன் ஃபார்முக்கு சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த செகண்ட் ஒன் பாருங்கள், அதாவது இசட் மைனஸ் 4 ஹோல் ஸ்கொயர் மைனஸ்
z minus 1 whole square modulus of z minus 1 squared equal to 16. அதே சேம் ரூல் இசட்டுக்கு போல் எக்ஸ் ப்ளஸ் ஒய்ஐ அப்ளை பண்ணுங்கள். அப்போ இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் இசட்டுங்கிற பிளேஸில் எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் அப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி இங்கே -4 இந்த மைனஸ் இந்த இசட்டுங்கிற பிளேஸில் எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் -1 ஈக்குவல் டு 16. இப்போ இதில் ரியல் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸு -4 அப்போ எக்ஸ் -4 ப்ளஸ் ஐஒய் ஸ்கொயர்டு. அதே மாதிரி இங்கே எக்ஸு -1 வந்து ரியல் பார்ட்டு, இமேஜினரி பார்ட்டுங்கிறது ப்ளஸ் ஐஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு 16. இப்போ இது வந்து மாடுலஸ் அப்படின்னாவே நமக்கு ரூட் ஆஃப் a ஸ்கொயர் ப்ளஸ் b ஸ்கொயர்னு சொல்லணும் இல்லைங்களா. ஒரு காம்ப்ளெக்ஸ் ஃபார்முக்கு டிட்டர்மெண்ட் ஆஃப் எடுக்கிறோம், மாடுலஸ் எடுக்கிறோம் அப்படின்னாவே ரூட் ஆஃப் a ஸ்கொயர் ப்ளஸ் b ஸ்கொயர். அதே மாதிரி இங்கே x -4 ஹோல் ஸ்கொயர் ரூட் ஆஃப் x -4 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் y ஸ்கொயர்னு சொல்லிடலாம். அதே மாதிரி இங்கே ரூட் ஆஃப் x -1 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் y ஸ்கொயர், அதுக்கப்புறம் ஹோல் ஸ்கொயர் இருக்குது. இப்போ இந்த ஸ்கொயர்டும் இந்த ரூட்டு என்ன ஆகிடும் உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். இந்த ஸ்கொயர்டும் இந்த ரூட்டும் ரிமூவ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா x -4 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் y ஸ்கொயர் மைனஸ் x -1 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் y ஸ்கொயர் ஈக்குவல் டு 16. ஓகே, இப்போ இது வந்து a - b ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா. a ஸ்கொயர் ப்ளஸ் b ஸ்கொயர் -2ab ப்ளஸ் y ஸ்கொயர்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இங்கே a - b ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா a ஸ்கொயர் ப்ளஸ் b ஸ்கொயர் -2ab ப்ளஸ் y ஸ்கொயர் ஈக்குவல் டு 16. இந்த டேர்ம் அப்படியே வச்சுக்கோங்க. எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 16 மைனஸ் ப்ளஸ் y ஸ்கொயர். ஜஸ்ட் இந்த மைனஸ் உள்ள மல்டிப்ளை பண்ணிடுறேன் ஒவ்வொன்று கூடயும். அப்போ -x ஸ்கொயர் -1 ப்ளஸ் 2x மைனஸ் y ஸ்கொயர் ஈக்குவல் டு 16. பாருங்கள், ப்ளஸ் x ஸ்கொயர் மைனஸ் x ஸ்கொயர் ப்ளஸ் y ஸ்கொயர் மைனஸ் y ஸ்கொயர். ஓகேங்களா. அதுக்கப்புறம் இங்கே ப்ளஸ் 16 இருக்குது, இங்கே ஈக்குவல் டு 16, அது இங்கே வந்து -16 ஆயிரும். அப்போ இங்கே என்ன இருக்குன்னா -8x இருக்குது, இங்கே ப்ளஸ் 2x இருக்குது. இப்போ -6x இங்கே இருக்கக்கூடிய -1 ஈக்குவல் டு 0. ஜஸ்ட் மல்டிப்ளை பண்ணிங்க, மைனஸாக மல்டிப்ளை பண்ணால் 6x + 1 ஈக்குவல் டு 0. ஸோ அப்போ இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 அப்படிங்கிற அந்த எக்ஸசைஸ் வந்து 2.6ங்கிற எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகும். ஸோ ஜாமெட்ரிக்கல் அண்ட் லோக்கஸ் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸ். ஸோ இதில் பேஸ் பண்ணி எக்ஸாம்பிள் சம்ஸ் வந்து புக்கில் இருக்கும். அது இருக்கிற கொஸ்டின்ஸ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி ஒரு ஃபேர் நோட்டில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எக்ஸாம்பிள்ஸ்க்கு தனியாக ஒரு ஃபேர் நோட் ஃபாலோ பண்ணி அதில் காப்பி பண்ணிடுங்க. சரிங்களா. ஸோ இந்த எக்ஸசைஸ் வரையும் 2.6 வரை கம்ப்ளீட் ஆகும். டோட்டலாக இந்த காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸில் வந்து இந்த செகண்ட் சாப்டரில் மொத்தம் நமக்கு 8 எக்ஸசைஸ் இருக்குது. இப்போ 2.6 வரையும் கம்ப்ளீட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் 2.7, 2.8 அது ரெண்டு தான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா 5 மார்க்ஸில் அதிகமாக கேட்கக்கூடிய கொஷின்ஸ் அங்கே இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் 5 மார்க்ஸ் கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த கொஷின்ஸ்லாம் 5 மார்க் தான். இப்போ செகண்ட் கொஷின் பார்த்தோம் இல்லைங்களா, இதெல்லாம் 5 மார்க் கொஷின்ஸ் தான். ஸோ அதனால் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் கரெக்டாக ஃபேர் நோட்டில் காப்பி பண்ணிக்கிங்க. ஸோ 2.6 வரையும் வந்து உங்களோட ஃபேர் நோட்டில் இருக்கணும். சரிங்களா. இது முடிச்சோம்னா இந்த வீடியோ ஃபஸ்ட்டு ஒன்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்து ஃபேர் நோட் பண்ணுங்கள். இந்த மெட்டீரியல்ஸ் நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். அந்த மெட்டீரியல் ஓப்பன் பண்ணி ஃபேர் நோட்டில் காப்பி பண்ணிக்கிங்க. ஓகேங்க. தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ். தேங்க்யூ.